லெக் பீஸ் பிரியாணியில் வந்ததுனால ஃபீல் பண்ண ஒரே ஆள் நானாக தான் இருப்பேன். இந்த மாதிரி ஒரு சிலருக்கு தானடி அமையும் அப்படின்னு சொல்லிட்டு விஷ்ணு சொல்லிட்டு இருந்தான். ஆனால் எனக்கு என்னமோ அந்த ரைஸ் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. சிக்கன் பிரியாணியாக இருக்கட்டும், மட்டன் பிரியாணியாக இருக்கட்டும், அதில் இருக்கிற அந்த ரைஸ், அந்த ஃப்ளேவர்ஃபுல்லான ரைஸ் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது மட்டன் அந்த பீஸ் வச்சாலும், சிக்கன் அந்த பீஸ் வச்சாலும் ரைஸ் குவான்டிட்டி ரொம்ப கம்மியாயிடுமா, அதனால் அந்த ரைஸ் வந்து அந்தளவுக்கு சஃபிஷியண்ட்டாகவே இருக்காது. அடுத்த வாட்டிலேருந்து குஷ்கா தான் நான் ஆர்டர் பண்ணுவேன்னு சொல்லிட்டு இருந்தேன். விஷ்ணு மண்டையிலே தட்டியே இதெல்லாம் யாருக்காச்சும் ஒருத்தருக்கு தாண்டி இது மாதிரி சிக்கன் பீஸ், லெக் பீஸ் எல்லாம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். பட் ஸ்டில் எனக்கு அந்த ஃப்ளேவர்ஃபுல்லான ரைஸ் தான்ப்பா பிடிச்சிருக்கு. அன்னைக்கு வந்து நான் ரொம்ப நாளாக ஆர்டர் பண்ணணும்னு யோசிச்சு இந்த மாதம் தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். இப்போ ரீசெண்ட் டேஸாக நிறைய வந்து இந்த சாலடு, வெஜ் சாலட், ஃப்ரூட் சாலட் நிறைய சாப்பிட்ருக்கனால இந்த சாலட் பவுல் வாங்கலாம்னு சொல்லிட்டு இந்த பவுல் பர்டிகுலராக இந்த டிசைன் உள்ள பவுல் வந்து நான் ரொம்ப நாளாக பார்த்து வச்சுருந்தேன். சரி இந்த மாதம் வாங்கலாம்னு சொல்லிட்டு வாங்கியிருந்தேன். இதோட ப்ரைஸ் அண்ட் டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா சொல்லுங்கள். நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். லவ் யூ ஆல், டேக் கேர், பாய்.